எளிய மக்கள் தலையில் காசு ஏறி மிதிக்குது, இதை எண்ணி எண்ணி தொழிலாளர் நெஞ்சு கொதிக்குது. எளிய மக்கள் தலையில் காசு ஏறி மிதிக்குது, இதை எண்ணி எண்ணி தொழிலாளர் நெஞ்சு கொதிக்குது. ஓகே, வணக்கம். இன்னைக்கு நம்ம பிஎஸ்எம் கொள்கையை பத்தி கொஞ்சம் பேச போறோம். ஆக்சுவலி பார்த்தா நம்ம இடதுசாரி கட்சிகள் சித்தாந்தம் பத்தி பேச விரும்பணும்னா அது ரொம்ப நேரம் இருக்கும். ஸோ நான் என்ன செய்ய போறேன்னா, ஒரு கண்ணோட்டமா, ஒரு சம்பரியா, ஒரு 8 முக்கியமான கேள்விகள், முக்கியமான கருத்துக்கள் பத்தி நான் ஒரு 1/2 மணி நேரத்துல பேச போறேன். ஓகே, முதல் கேள்வி என்னன்னா, மார்க்ஸ் என்ன பார்த்தாருன்னா, ஒரு சமுதாயத்துள்ள பொருளாதாரம் வளம் அது எங்கிலிருந்து வருது, எப்படி உருவாகி வருதுன்னு பார்த்தாரு. ஓகே, ஸோ இந்த விஷயத்த அவர் ரொம்ப டைம் எடுத்து ஆய்வு செஞ்சாரு. ஆய்வு செஞ்சு ஒரு 3-4 புக்கு கூட எழுதியிருக்காரு. ஸோ அவர் என்ன பார்த்தாருன்னா, மனிதர்கள் பல விதமான சமுதாயத்துல வாழ்ந்திருக்காங்க. ஒரு 20,000 வருஷம் முந்தி பார்த்தா எல்லாமே வேட்டையில தான் இருந்தாங்க. அப்புறம் ஒரு 15,000 வருஷங்கள் முன்பு விவசாயத்துக்கு வந்தாங்க. அது படிப்படியா மாறி அப்புறம் ஒரு காலகட்டத்துல கால்நடைகள் வளர்த்தாங்க. அப்புறம் இப்ப கடந்த ஒரு 300-400 வருஷம் பார்த்தோம்னா இப்ப தொழிற்சாலை உள்ள நவீன சமுதாயம் இருக்குது. ஆனா இந்த சமுதாயத்துல எல்லாமே பார்த்தோம்னா மனிதர்கள் உழைக்கணும், வேலை செய்யணும். அடிப்படை தேவைகள் எடுக்கிறதுக்கு சாப்பாடு, உடுப்பு, தங்குற வசதிகள், குடும்பத்துக்கு ஒரு பாதுகாப்பு, அது எல்லாமே பார்த்தா வேலை செஞ்சாதான் உழைக்க முடியும். பேசாம உட்காந்துருந்தா முடியாது, செத்துருவாங்க, ஒண்ணுமே கிடைக்காது. ஸோ மார்க்ஸ் என்ன பார்த்தாருன்னா, மக்கள் வேலை செய்யணும். அவங்க சமுதாயத்துல என்ன மாதிரி வேலை இருக்குது, அந்த வேலை இறங்குனாதான் அவங்க குடும்பத்துக்கு அந்த தேவைகள் கிடைக்கும். அதுதான் மக்களோட சொத்துன்னு பார்த்தாரு. ஸோ இது ஆங்கிலத்துல லேபர் தியரி ஆஃப் வேல்யூ. அந்த சொத்து, அந்த பொருளாதார வளம் எல்லாம் உழைப்புனாலதான் வருது, தானா வரல, உழைக்கணும். அவர் அந்த ஐடியா கொண்டு வந்தாரு. இரண்டாவது பாயிண்ட்க்கு போவோம். மார்க்ஸ் என்ன பார்த்தாருன்னா, அந்த அத்தனை சமுதாயத்துல ஒரு சின்ன குழு ரொம்ப சொகுசா வாழ்வாங்க. ஒரு சின்ன பணக்கார குழு இருக்கும். எந்த சமுதாயம் பார்த்தோம்னா அது இருக்கும். ராஜா இருப்பாங்க, நம்ம காலத்துல பார்த்தா முதலாளிகள் இருக்காங்க. சோ ஒரு கேள்வி மார்க்ஸ்க்கு, இவங்களுக்கு எப்படி அவ்வளவு சொத்து வந்திருக்கு? ஆனா மெஜாரிட்டி பார்த்தா இந்த பெரும்பாலான மக்களுக்கு கஷ்டத்துல வாழ்றாங்க. ஆனா இவங்க எப்படி வந்திருக்குன்னு பார்க்கும்போது, இவங்கெல்லாம் இந்த பணக்கார வர்க்கம் ரொம்ப கஷ்டப்பட்டு ராஜ்ஜினா வேலை செஞ்சு சேகரிச்சுக்காங்களா அந்த பணம்லாம்? அப்படின்னாக்கா ஏழைவங்க எல்லாம் பார்த்தா சோம்பேறியா, சரியா வேலை செய்யறியா? அப்புறம் மார்க்ஸ் அதை பார்க்கும் போது என்ன பார்த்தாருன்னா, முக்கியமான காரணம் சுரண்டல். ஒரு சமுதாயத்தின் பொருளாதாரம் வளம் பார்த்தா அந்த நாட்டின் மக்கள் எல்லாம் சேர்ந்து உருவாக்குறாங்க. ஆனா ஒரு சின்ன குழு அவங்க தந்திரத்துல மற்றவங்க எல்லாம் ஏமாத்தி முக்கவாசி உள்ள அந்த வளம் எடுத்து அவங்க சொந்தமாக்கிடுறாங்க. சோ ஒரு கட்டத்துல பார்த்தா அடிமை சமுதாயம் இருந்துச்சு. நிறைய பேர் அடிமையா இருந்துகிட்டு உழைச்சாங்க. ஆனா அவங்க உழைப்பு பார்த்தா அவங்க அந்த ஹசில், அந்த பொருட்கள் எல்லாமே அந்த ஸ்லேவ் ஓனருக்கு போகும், அவங்களுக்கு சொந்தம் இல்லை. ஸோ அந்த ஸ்லேவ் ஓனர்னு பார்த்தா அந்த ராஜாலாம் பார்த்தா ரொம்ப வசதியா இருந்தாங்க, ரொம்ப சொத்து சேகரிச்சாங்க. அப்புறம் இன்னும் ஒரு கட்டத்துல பார்த்தா இது பணியாராய்ச்சி. இதுல பார்த்தா சிறு சிறு வியாபாரிகள்லாம், சிறு சிறு விவசாயிகள்லாம் அவங்க வயல்ல வேலை செய்வாங்க. ஆனா அறுவடை செய்யும் போது ஒரு 50% 60% அவங்க அந்த பணியார் கிட்ட கொடுக்கணும். பிகாஸ் பணியார் சொல்றாரு, இது எல்லாமே ஏன் நிலம், நீ ஏன் நிலத்துல வேலை செய்யற, அந்த ஹசீல்ல எனக்கு பாதி கொடுத்துடணும்னு. அப்புறம் அந்த பணியாரு, அந்த ராஜாலாம் ரொம்ப பணம், ரொம்ப சொத்து சேகரிச்சாங்க. மக்கள்லாம் ஏரியில் இருந்தாங்க. இப்போ உள்ள சமுதாயத்தை பார்த்தோம்னா தொழிற்சாலைகள் ரொம்ப இருக்குது. இதுல பார்த்தா மக்கள் என்னன்னா, அவங்க வேலை செய்யற சக்தியை விற்கிறாங்க. மக்களுக்கெல்லாம் வேலை செய்யற சக்தி இருக்குது. முதலாளிக்கு அந்த 8 மணி நேரம் அந்த வேலை செய்யற சக்தியை விற்கிறாங்க. அவங்களுக்கு ஒரு 50 வெள்ளி 60 வெள்ளி கிடைக்குது ஒரு நாள் உள்ள சம்பளம், 60 வெள்ளி வச்சுக்கலாமே. ஆனா அந்த அந்த 8 நாள் வேலை செய்ய சக்தி பயன்படுத்தி
அந்த முதலாளி பார்த்தா ஒரு 300-400 வெள்ளி உள்ள ஜாமா பொருட்களை வெளியாக்குறாரு. ஓகே, ஸோ அந்த 400 வெள்ளி உள்ள ஜாமா இருந்து நம்ம 60 வெள்ளி நம்ம எடுத்துட்டோம்னா அவருக்கு லாபம் பார்த்தா 340 வெள்ளி கிடைக்குது ஒவ்வொரு ஆளு ஒரு நாள் உள்ள வேலையில. ஸோ மார்க்ஸ் உள்ள பார்வையில பார்த்தா பணக்காரங்க அவங்க சொந்தமா வேலை செஞ்சு கஷ்டப்படுத்தி அவங்க பணத்தை சேர்க்கல, இது எல்லாமே சுரண்டல், ஏமாற்றம். அது மூலியமா தான் ஒரு சின்ன வர்க்கம் மற்றவங்களை ஏமாத்தி பயன்படுத்தி காசு சம்பாரிச்சு இருக்கிறாங்கன்னு. அது 2வது பாயிண்ட் மார்க்ஸ்க்கு. ஓகே, 3வது பாயிண்ட். இப்போ மார்க்ஸ் என்ன பார்த்தாருன்னா, எப்படில ஒரு சின்ன குழு, ஒரு 1% கூட இருக்காது, அவங்க ஒரு 99% உள்ள மக்களை ஏமாத்தி அடுக்கி வச்சு அவங்க உள்ள உழைப்பு திருடுறாங்க, எப்படி செய்யறாங்கன்னு அந்த இஷ்யூக்கு வந்தாரு. ஒண்ணு பார்த்தா இந்த ராஜாக்கள் அந்த பணக்காரங்களுக்கு எஸ் ராணுவம் இருந்துச்சு. ஆனா மார்க்ஸ் பார்த்தாரு இது மட்டும் காரணம் இல்ல, இன்னும் ஒரு பவரான சக்தி வச்சிருக்காங்கன்னு பார்க்கும்போது என்ன பார்த்தாருன்னா மதம், சாமியார்கள். சாமியார்கள் என்ன செய்யறாங்கன்னா அவங்க சொல்றாங்க மக்கள் கிட்ட, இது எல்லாம் கடவுள் தான் படைத்தாரு, கடவுள் தான் அந்த ராஜா கொண்டு வந்தாரு, கடவுள் தான் ஏழ்மையை கொண்டு வந்தாரு, நீங்க விட்டு கொடுக்கணும், ஆத்திரப்படாதீங்க, உங்க கடமை என்ன, கடமை எடுத்து செய்யுங்க, நல்ல பிள்ளையா இருந்தீங்கன்னா நீங்க சொர்க்கத்துக்கு போலாம், அல்லது அடுத்த பொறுப்புல நீங்க கொஞ்சம் நல்லா முன்னேறி வரலான்னு. இவங்க தான் மார்க்ஸ் பார்த்தாரு மெயின் ப்ராப்ளம்லாம். ராணுவ விட இந்த மாதிரி மதம் சாமியாரெல்லாம் வச்சு மக்களை அப்படியே அடுக்கி வைக்கிறது, இதுதான் மெயின் காரணம் பார்த்தாரு. இப்ப நம்ம நவீன காலத்துல பார்த்தா இந்த மாதிரி கட்சிகள் கூட, இனம் சார்ந்த கட்சிகள் கூட அதே மாதிரி மக்களை குழப்புறாங்க. நம்ம உண்மையான கூட்டாளி யாரு, நண்பர்கள் யாரு, நம்ம உண்மையான எதிரி எது, நம்ம முக்கியமான தேவைகள் என்னன்னு நம்ம அதெல்லாம் மறந்துகிட்டு இன்னும் பாக்குறோம். அந்த சுத்தல விட்டுருக்காங்க நம்மள, மதம் திருப்பி கூட பாய்க்கிறாங்க. இந்த மாதிரி கோமாளி எல்லாம் உள்ள விட்டுட்டு மக்களை குழப்புறாங்க, தேவையில்லாத விட்டுக்கிட்டு செய்யறாங்க. இதெல்லாம் நினைக்கிறேன் தெரிஞ்சு செய்யறாங்க. சோ இதுதான் மார்க்ஸ் பாக்குறாரு. அந்த எப்படி இந்த 1% ஒரு சின்ன குழு எப்படி இப்படி ஆளுதுன்னு பார்த்தா மக்கள் உள்ள சிந்தனையை கண்ட்ரோல் பண்றாங்க. மக்களை குழப்பத்துல இறக்கி அவங்க உண்மையான பிரச்சனையை பார்க்காம வச்சிருக்காங்க. இதுதான் மார்க்ஸ் பார்த்தாரு. 4வதுக்கு போறோம். ஓகே, மார்க்ஸ் என்ன பார்த்தாருன்னா, இந்த நவீன கால சமுதாயம் ஒரு பெரிய சக்தி உருவாக்குது. அந்த சக்தி பார்த்தா ஒரு நல்ல சமுதாயம் கொண்டு வர பவர் இருக்குது. ஏன்னா முந்தி உள்ள சமுதாயத்துல பார்த்தா சாதாரண மக்கள் பிரிஞ்சிருந்தாங்க, விவசாயத்துல கிராமத்துல இருந்தாங்க. ஆனா இந்த புது சமுதாயத்துல, நவீன கால சமுதாய தொழில் சங்கம் உள்ள இண்டஸ்ட்ரியல் இதுல மக்கள் எல்லாம் டவுனுக்கு வராங்க, ஸோ ஒன்னா சேர்றாங்க. ஸோ சாதாரண மக்கள் ஒன்னா சேரும் போது அந்த தொழிலாளர் வர்க்கம்னு தெளிவு அடைய வாய்ப்பு இருக்குது. கலந்து பேசுறாங்க, அப்புறம் பேப்பர் இருக்குது படிக்கிறாங்க. ஸோ அவங்க இந்த மாதிரி ஒன்னா பேசும்போது அவங்களுக்கு தெளிவு வந்துடும். தெளிவு வந்த பிற்பாடு அவங்க இந்த வர்க்கம் அந்த மெஜாரிட்டி வர்க்கம் நாட்டை பிடிச்சு அவங்க ஆளலாம். அதான் மார்க்ஸோட பார்வையில. இப்ப காலம் வந்துருச்சு, இவ்வளவு காலமா ஏமாந்து போயிருக்காங்க, ஆனா இப்ப பார்த்தா அவங்க ஒரு தெளிவு வர வாய்ப்பு இருக்குது, அவங்க நாட்டை எடுத்து நடத்துவாங்க. அதான் அவர் சொல்லியிருக்காரு, ஒர்க்கர்ஸ் ஆஃப் தி வேர்ல்ட் யுனைட், உழைக்கும் மக்கள் ஒன்று சேருங்க, உங்க அடிமை சங்கிலி தவிர இருப்பதற்கு ஒன்றும் இல்லைன்னு அவர் சொன்னாரு. ஓகே, நான் மார்க்ஸ் பத்தி நான் ரொம்ப சொல்லியிருக்கேன். நான் நினைக்கிறேன் இது நம்ம கொஞ்சம் தெளிவுபடுத்தணும். மார்க்ஸை பார்த்தா நம்ம சோசியலிஸ்ட, நம்ம இடதுசாரி இயக்கங்கள்லாம் அவரு ஒரு குரு நம்ம பார்க்கல. ஓகே, ஆனா அவர் ஒரு இன்டலெக்சுவல், ஒரு அறிஞர். குருவுக்கும் அறிஞருக்கும் ஒரு பெரிய வித்தியாசம் இருக்குங்க. குரு பார்த்தா தியானம் செஞ்சு கடவுள்ல இருந்து சில ஐடியா கிடைக்குது அதுக்கு. ஓகே, ஆனா ஒரு அறிஞர் பார்த்தா அவரு ஆய்வு செய்வாரு, பழைய புக்கை பார்ப்பாரு,
கீழே இறங்கி பார்ப்பாரு, கிரவுண்ட் நடக்குதுன்னு பார்ப்பாரு, விவாதிப்பாரு, டிஸ்கஷன், கணக்கு செய்வாரு. அதை வச்சு ஒரு கருத்து கொண்டு வருவாரு. நம்ம அந்த கருத்தை செக் பண்ணி பார்க்கலாம். இதை வச்சு தான் செஞ்சாரு, அவர் இன்ஃபர்மேஷன் சரியில்லைன்னு நம்ம பார்க்கலாம். ஓகே, அதான் வித்தியாசம். ஏன்னா ஒண்ணு பார்த்தா அவங்களுக்கு வாயு கிடைக்கணும். ஓகே, குருவுக்கு பார்த்தா வாயு கிடைக்கும். வாயு கிடைக்க ஒன்றும் சொல்ல முடியாது. ஆனா ஒரு இன்டலெக்சுவல் பார்த்தா, ஒரு அறிஞரை பார்த்தோம்னா அவரு பேஸ்ல இருந்து, சமுதாயத்தில இருந்து எடுத்து பார்த்து பேசுறாரு. ஒரு பெரிய வித்தியாசம் இருக்குது. சோ மார்க்ஸ் பாத்தீங்கன்னா அவர் ஒரு கெட்டிக்கார மனுஷன் தான். ஆனா அவருக்கு நடக்கிற அநீதி பார்த்து அவருக்கு ரொம்ப பிடிக்கல, ரொம்ப ஆத்திரப்பட்டாரு. சோ அவர் வாழ்க்கையில் என்ன செஞ்சிருக்காருன்னா, சாதாரண மக்களுக்கு சில முக்கியமான ஆயுதங்கள் அவரு ரெடி பண்ணி வச்சிருக்காரு. கருத்து ஆயுதங்கள், சிந்தனை, எப்படி நம்ம சொசைட்டியை நம்ம அனலைஸ் பண்ணி எப்படி நம்ம மாற்றம் கொண்டு வரலாம்னு அது ரெடி பண்ணியிருக்காரு. ஆனா அதே டைம்ல பார்த்தா மார்க்ஸ் கூட மிஸ்டேக்ஸ் கூட பண்ணியிருக்காரு. உதாரணம் ஒண்ணு சொல்றேனே, அவரு எதிர்பார்த்தாரு இந்த புரட்சி, அந்த தொழிலாளர்கள் புரட்சி பார்த்தா அது மேல் நாட்டுல வரும். ஜெர்மன்ல, இங்கிலாந்துல, பிரான்ஸ்ல அங்கதான் நிறைய ஒர்க்கர்ஸ் இருக்காங்க, நிறைய தொழிற்சாலை ஒர்க்கர்ஸ் இருக்காங்க, அங்கதான் வரும்னு அவர் எதிர்பார்த்தாரு. நாங்க வரலையே. ஏன்னாக்கா அங்க உள்ள முதலாளிகள் ஆப்பிரிக்காவுக்கு போயிட்டு, ஆசியாவுக்கு போயிட்டு, அங்க போய் சுருண்டி நிறைய பணம் திருப்பி கொண்டு வந்தாங்க. ஸோ தாய்நாட்டுல என்ன செஞ்சாங்கன்னா, அவங்க உள்ள ஒர்க்கர்ஸ் கொஞ்சம் கொஞ்சம் பிச்சு கொடுத்தாங்க. சம்பளம் ஏற்றுவோம், அவங்களுக்கு மருத்துவம் கொடுப்போம், அவங்களுக்கு ஓட்டிங் ரைட்ஸ் கொடுக்குறோம், வீடு நல்லா கட்டி கொடுக்குறோன்னு அங்க உள்ள புரட்சியை அவங்க போஸ்ட்போன் பண்ணிட்டாங்க, அவங்கள வாங்கிட்டாங்க. அதான் முத ரெவல்யூஷன் வருது ரஷ்யால வந்துச்சு, அப்புறம் சைனால வந்துருக்கு, கியூபால வந்துருக்கு. ஏன்னாக்கா மார்க்ஸ் நினைச்ச மாதிரி நடக்கல. நான் ஏன் சொல்றேன்னா, நம்ம அப்படிதான் பாக்குறோம். மார்க்ஸ் நல்ல ஐடியாஸ் கொடுத்திருக்காரு, ஆனா அது நம்ம உலகத்துல, சமுதாயத்துல பேஸ் பண்ணி தான் சொல்லியிருக்காரு. நம்ம திருப்பி அதை செக் பண்ணி பார்க்கலாம். சரியா இருந்தா நம்ம எடுத்து நம்ம பாய்க்கலாம், இல்லைன்னா நம்ம கொஞ்சம் மாத்தி கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி நம்ம பாய்க்கணும். ஓகே, அதுதான் நம்ம மார்க்ஸ் பாக்குறோம். மார்க்ஸ் ஒரு கடவுள் இல்ல, மார்க்ஸ் ஒரு ரசூலா இல்ல, மார்க்ஸ் ஒரு குரு இல்ல, மார்க்ஸ் ஒரு இன்டலெக்சுவல். ஓகே, ஆனா நல்ல கருத்துக்கள் கொடுத்திருக்காரு, அது நம்ம ஃபாலோ பண்றோம். இவரு லெனின். ஓகே, லெனின் பார்த்தா அவர் என்ன சொன்னாருன்னா, மார்க்ஸ் சொல்றது எல்லாமே உண்மை. ஆனா அந்த ஒர்க்கர்ஸ் இருக்காங்கல்ல, தொழிலாளர்கள் இருக்காங்கல்ல, அவங்க தானா ஒரு புரட்சி உள்ள விழிப்புணர்வு அவங்களுக்கு தானா வராது. அவங்க குழப்பத்துல இருக்காங்க. சோ ஒர்க்கர்ஸுக்கு நம்மளுக்கு ஒரு நல்ல கட்சி வேணும். நம்ம ஒரு நல்ல கட்சி இந்த கட்சி நல்லா ஆய்வு செஞ்சு, மக்களோட பிரச்சனையை நல்லா ஆய்வு செஞ்சு மக்களுக்கு புரிந்துணர்வு கொண்டு வரணும், அந்த அவேர்னஸ் கொண்டு வரணும். அப்புறம் மக்களுக்கு அந்த ஆர்வம், அந்த தைரியம் கொண்டு வரும். அப்புறம் மக்கள் செயலில் இறங்கினாங்கன்னா கண்டிப்பா முதலாளி போலீஸை வச்சு மக்களை அட்டாக் பண்ணுவான், அரெஸ்ட் பண்ணுவான், ஜெயில போட பார்ப்பான், கேஸ் கொண்டு வருவான். அது அந்த கட்சி மக்கள் கூட நின்று ஹெல்ப் பண்ணணும். அப்புறம் ஒரு திட்டம், ஒரு தேசிய திட்டம் போட்டு இந்த மாற்றம் கொண்டு வர பார்க்கணும். ஸோ அந்த மக்களோட சக்தியை ஒருங்கிணைச்சு, ஒர்க்கர்ஸ் உள்ளது, விவசாயிகள் உள்ளது, சிறு வியாபாரி எல்லாம் ஒன்னா சேர்த்து கோஆர்டினேட் பண்ணி ஒரு பெரிய மக்கள் இயக்கத்தை கொண்டு இந்த கட்சியோட வேலைன்னு சொன்னாரு. இது தானா வராது, நம்ம இந்த கட்சியை நம்ம உருவாக்கி இந்த கட்சி நம்ம கொண்டு வரணும்னு. அதான் லெனினோட மெயின் பாயிண்ட். இது கூட லெனின் கொண்டு வந்தாரு. இந்த கட்சி பாத்தீங்கன்னா இந்த எல்லாமே ஈக்குவல் பண்ற ஆளா இருக்கக்கூடாது. பிகாஸ் இதை பார்த்தா இந்த கட்சியோட அங்கத்தினர் பல இடத்துக்கு போயிட்டு மக்களை உருவாக்கணும், மக்களுக்கு விழிப்புணர்வு கொண்டு வரணும். அவங்க கட்சியோட அங்கத்தினர் எல்லாமே பார்த்தா தலைவர்கள், எல்லாமே சிந்தனை இருக்கணும். அங்க இறங்கி அந்த மக்கள் பிரச்சனையை பார்த்து ஆய்வு செஞ்சு மக்கள்கிட்ட பேசி ஹேண்டில் பண்ணி கொண்டு வரணும். புக்கான் சும்மா பொங்கி கூட்டல, அவங்க பொங்கி கூட்டல, அவங்க எல்லாமே தலைவர்கள். அத்தனை தலைவர்கள் ஒன்றும் வரும்போது கருத்து வேறுபாடு இருக்கும். எப்படி இந்த கட்சி வேலை செய்ய போகுது, இப்படி செய்யலாமா அப்படி செய்யலாமான்னு பேசும்போது பல கருத்துக்கள் வரும். ஸோ அவரு ஒரு முறை கொண்டு வந்தாரு. என்ன சொன்னாருன்னா, கருத்து எல்லாம் விவாதிக்கலாம், ஆனா கடைசியா நம்ம ஒரு கட்சி நம்ம வேலை செய்யணும். ஸோ ஒரு கட்டத்துல ஒரு ஓட்டு பண்ணி நம்ம ஒரு முடிவுக்கு வந்துடணும். அந்த முடிவு எல்லாமே எடுத்து செய்யணும். அதாவது சென்ட்ரலிசம் இருக்குது, எல்லாமே செய்யணும். ஆனா செஞ்ச பிற்பாடு நம்ம திருப்பி ஆய்வு செய்யலாம், கரெக்டா முடிவு திருப்பி நம்ம அதை பேசலாம். ஸோ அது மாதிரி ஒரு ஐடியா கொண்டு வந்திருக்கு. பேசிட்டு அப்புறம் ஒரு முடிவு எடுத்து அந்த முடிவை கொண்டு வரணும்.
இம்ப்ளிமெண்ட் பண்ணணும். சேல் பண்ண பிற்பாடு திருப்பி நம்ம செக் பண்ணி பார்த்துட்டு அட்ஜஸ்ட் பண்ணிட்டு திருப்பி அந்த ரவுண்ட் செய்யலாம். அந்த மாதிரி ஒரு கருத்து கொண்டு வந்திருக்கு. ஸோ நிறைய இடதுசாரி உள்ள கட்சிகள் அந்த டெக்னிக் தான் பாய்ப்பாங்க. டெமோக்ராட்டிக் சென்ட்ரலிசம், டெமோக்ரஸி இருக்கும், பேசணும், ஆனா ஒரு கட்டத்துல நம்ம இந்த வேலையை செய்யணும். இவங்க ரோசா லக்சன்பர்க், அவங்க ஜெர்மனி உள்ள ஒரு சோசியலிஸ்ட். அவங்க என்ன சொன்னாங்கன்னா, மக்களுக்கு புரிந்துணர்வு கொண்டு வருது. நீங்க போயிட்டு அவங்களுக்கு ஆர்டிகல்ஸ் பக்கமா அடிச்சு கொடுத்தீங்கன்னா, ரிசாலா கொடுத்து புக்கு கொடுத்து படின்னு சொன்னா அது ஏறாது. அதுக்கு அவங்ககிட்ட போயிட்டு நீங்க லெக்சர் பண்ணீங்கன்னா அவனுக்கு போற அடிக்கும். அவங்க என்ன செய்யணும்னா, அவங்க வர்க்க சம்பந்த உள்ள போராட்டத்துகள்ல அவங்கள இறக்க வைக்கணும். வீடு உரிமை திட்டம், அடிப்படை சம்பளம், இந்த மாதிரி உள்ள போராட்டத்துகள்ல அவங்களை மக்கள் இறங்குனாங்கன்னா அப்புறம் அவங்களுக்கு தெளிவு வரும். ஈடுபாட்டுல தான் அது தெளிவு வரும். ஓகே, இவரு சேகோவரா, கியூபா, அர்ஜென்டின் உள்ள ஆளு. அவர் என்ன சொன்னாருன்னா, பி ரியலிஸ்டிக் அண்ட் டு தி இம்பாசிபிள். அப்படின்னாக்கா அவர் பார்வையில நடக்க முடியாத விஷயங்கள் நம்ம வெற்றிகரமா நடக்க வைக்கலாம். ஆனா சரியான திட்டம் போடணும், அதுக்கு தேவையான வேலை செய்யணும், அப்புறம் அது நம்ம சாதிக்கலாம்னு சொல்றாரு. சார் என்ன சொல்றாருன்னா, வலதுசாரி கட்சிகள் கண்டிப்பா சொல்லணும், இதெல்லாம் செய்ய முடியாதுல்ல, என்ன பேசுற, முடியாதுன்னு சொன்னாங்க. ஆனா இவர் சொல்றாரு, அவங்க கேட்காதீங்க, செய்ய முடியும், ஆனா அந்த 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 கரெக்டான வேலை நீங்க செய்யணும், கரெக்டான ஆய்வு செய்யணும், கரெக்டான திட்டங்கள் போட்டு அந்த வேலை செஞ்சாதான் நீங்க நடத்த முடியும்னு சொல்றாரு சேகோவரா. ஓகே, அடுத்தது ஓகே. ஸோ இதுதான் நம்ம 8 முக்கியமான கருத்துல. ஒண்ணு பார்த்தா பொருளாதார வளம், இது பார்த்தா உழைப்புனாலதான் வருது. மெஜாரிட்டி வேலை செஞ்சுதான் ஒரு சமுதாயத்துல சொத்து கயான் உருவாக்குது. ஆனா ஒவ்வொரு சமுதாயத்துல அந்த சுரண்டல் நடந்திருக்கு, சுரண்டல் ஏமாற்றம் நடந்திருக்கு. அண்ட் மெஜாரிட்டிக்கு அந்த காசு அந்த சொத்து போய் சேரல, ஒரு சின்ன குழுக்கு போய் சேருது. அண்ட் மெஜாரிட்டி மக்கள் பார்த்தா அவங்க ஒரு குழப்பத்துல இருக்காங்க. அவங்களுக்கு உண்மையான கூட்டாளி யாரு, நண்பர்கள் யாரு, உண்மையான உள்ள எதிரி யாருன்னு தெரியாம இருக்காங்க. 4வது என்னன்னா, சாதாரண மக்கள் ஆட்சி பிடிக்கலாம், ஆட்சி பிடிச்சு ஒரு நல்ல உள்ள சமுதாயத்தை உருவாக்கலாம். ஆனா அது கொண்டு வர்றதுக்கு ஒரு நல்ல கட்சி தேவை, மக்கள் இயக்கத்தை உருவாக்குற கட்சி தேவை. அந்த கட்சி உள்ள செயல்முறை பார்த்தா டெமோக்ரஸி இருக்கணும் கட்சிக்குள்ள. ஆனா அதே டைம்ல அந்த கட்சி கட்டுப்பாடு இருக்கணும், டிசிப்ளின் இருக்கணும், ஒரு முடிவு எடுத்துட்டு மூவ் பண்ணணும். 7வது மக்களுக்கு விழிப்புணர்வு வருது. அவங்க மக்கள் போராட்டத்தில் இறங்கினாதான் அவங்களுக்கு அந்த விழிப்பு வரும். அண்ட் 8வது பார்த்தா அந்த ரைட் விங் அவங்க சொல்லுவாங்க, முடியாது, செய்ய முடியாதுன்னு சொல்லுவாங்க. ஆனா நம்ம கிளியரா இருக்கணும், நம்ம தெளிவா பிளான் பண்ணி இறங்கணும்னா இதைதான் நம்ம சாதிக்கலான்னு நம்ம உள்ளது. ஓகே, இதுதான் பிஎஸ்எம் ஓட நம்பிக்கையில, இதுதான் இடதுசாரி ஒரு நம்பிக்கை. ஏன்னா சாதாரண மக்கள் தெளிவு அடைந்தால், ஒன்றா சேர்ந்தால் ஒரு நல்ல நீதியான சமுதாயத்தை நம்ம உருவாக்கலாம். ஓகே, அண்ட் இந்த மக்கள் மூவ்மெண்ட் இயக்கத்தை உருவாக்குறது தான் பிஎஸ்எம் ஓட நோக்கம். காலி என்றும் கூலி என்றும் கேலி செய்யும் கூட்டமே, காத்து மாறி அடிக்கிறது நீர் எடுக்க வேணும் ஓட்டமே, ஓட்டமே எடுக்க வேணும் ஓட்டமே. எளிய மக்கள் தலையில் காசு ஏறி மிதிக்குது, இதை எண்ணி எண்ணி தொழிலாளர் நெஞ்சு கொதிக்குது. எளிய மக்கள் தலையில் காசு ஏறி மிதிக்குது, இதை எண்ணி எண்ணி தொழிலாளர் நெஞ்சு